காய மட்டும் காட்டு கருப்பணியேற ஏதோ வந்துருக்கு வருது சொன்னேன் அப்படி இல்லையா சிலேபியா இங்கே வேறு சிலேபி இந்த இடத்துல சிலேபி மட்டும் தான் கிடைக்குது இல்லையா மாட்டோம் குளிச்சுட்டு யாராவது எங்கிட்ட அடிச்சுருக்காங்க கொஞ்சம் கூட நல்ல வார்த்தையை பேச மாட்டேங்கிறானுங்க என்ன பண்ணுறது வீடியோ கட் பண்ணு அதுதான் பைய எடுத்தோம் இல்லையா இன்னைக்கு கொடுங்க ஏன் என்ன பண்ணுறது கவலை போடுங்க நம்ம பைய எடுத்தோம் இல்லையா திரும்பியும் சிலேபியா திரும்பியும் சிலேபி இந்த இடம் சிலேபிக்கு தாங்க ராசியான இடம் ஐயா காலை அடிச்சு இது கையில் அடிச்சு பாசிட்டு பாசி ஏறுதுங்கய்யா எங்கள் அம்மா சொல்லுது பாருங்க மாவு பேசுங்கிறாங்களா மாவு பேசுங்க ஐயா அதை எடுங்க ஏய் யாருங்க அவனுவா அவனு பேசுது அப்படியே அடிக்குது பாருங்க சிலேபி தானா பெருசாக இருக்குங்க ஜிலேபிங்கய்யா கரும் ஜிலேபி தான் இவ்வளோ பெருசு இருக்கு காலம் சரி பெருசு இல்லை ஏன் நரம்போட சிக்கிட்டு போகுதுங்க இருங்க நல்லா பெருசுங்க எப்பா கையை வச்சு போய் ஏன் அரை கிலோ வருங்கய்யா பப்பையா அது பைலட்டா பப்பங்கிறான் பைலட்டுங்கிறான் இந்த மாவு பண்ணிக்கலாம் பார்த்துக்கிட்டீங்களா ஓகே தானே ஓகே தலைவர் சரி பெருசு